வெல்கம் தமிழ் டிவி வியூவர்ஸ் யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், தும்மல் வந்தால் ஒருபோதும் அடக்க வேண்டாம், தும்மி விடுங்கள். தும்மல் வரும்போது ஏற்படும் நன்மைகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? தும்மலின் முக்கியத்துவத்தை விளங்கிக் கொள்ளுங்கள், அதை அடக்காதீர்கள். அது தொடர்பான தகவலை தொடர்ந்து பார்ப்போம், வாருங்கள். ஒவ்வொரு முறை நாம் தும்மும் போது மறுபிறவி எடுக்கிறோமோ, நமது உடல் தம்மைத்தாமே தற்காத்து கொள்ள, சுத்தப்படுத்தி கொள்ள மூக்கு வழியாக வாய் வழியாக நுரையீரலில் உள்ள காற்றை மிக வேகமாக வெளியேற்றும் ஒரு அற்புதமான செயல்தான் தும்மல். மூச்சுக்குழல், நுரையீரல், மார்பில் தேவையில்லாத பொருட்கள், அதாவது தூசிகள், துகள்கள் நுழைந்தாலோ சேர்ந்தாலோ ஊடுருவாமல் தடுக்க மார்பு மற்றும் தொண்டை தசைகள் சுருங்கி வாய் வழியாக தும்மல் மூலமாக அவை வெளியேற்றப்படுகின்றன. நுரையீரலில் இருந்து வெளியேற்றப்படும் தும்மல் காற்று சுமார் 150 கிலோமீட்டர் வேகத்தில் வெளிப்படும். 150 கிலோமீட்டரில் தும்மலின் வேகம் காணப்படுகிறது. உள்ளே நுழைந்த தூசிகள், துகள்கள், கிருமிகள் எல்லாம் அந்த காற்றோடு சேர்ந்து வெளியேற்றப்படும். ஆகவே தும்மலை அடக்கக்கூடாது. தும்மலின் முக்கியத்துவத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் அதே சமயத்தில் ஒரு மீட்டிங், திருமணம், ஹோட்டலில் இருந்தாலோ, கைக்குழந்தைகள் அல்லது அதிக நோயினால் பாதிக்கப்பட்டவரை உடல்நலம் விசாரிக்க சென்றிருந்தாலோ சிலர் தொடர்ச்சியான தும்மலால் அவதிப்படுவர். அம்மதிரியான நேரங்களில் தும்மலை அடக்க நாம் இடது சுண்டு விரலை வலது கையால் பிடித்து பின் பக்கமாக இழுக்கவும். அப்படி இழுக்கும்போது தும்மல் சுமார் 10 அல்லது 20 வினாடிக்குள் கட்டுக்குள் கொண்டு வரப்படும். அதாவது தும்மலை அடக்க நாம் இடது சுண்டு விரலை வலது கையால் பிடித்து பின்பக்கமாக இழுக்கவும். ஓகே, ஆனால் இந்த முறை அடிக்கடி உபயோகப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் நம் உடலில் இருக்கவே கூடாத கழிவுகளை வெளியில் தள்ள நாம் உடலை முயற்சிக்கும் போது அதை தடுத்து நிறுத்தி நம் உடலை நாமே கெடுத்து கொள்ளக்கூடாது. தும்மலை பற்றி ஒரு வினோத உண்மை தெரியுமா? நாம் ஒவ்வொரு முறையும் தும்மும் போது ஒரு மைக்ரோ செகண்ட் நமது இதயம் நின்று துடிக்கிறது. ஆம், ஒவ்வொரு முறையும் தும்மும் போதும் ஒரு தடவை இறந்து மறுபடியும் உயிர் பெறுகின்றோம். இது லண்டனில் உள்ள மருத்துவர்களின் ஆராய்ச்சியின் மூலம் வெளிவந்த தகவல். அதனால் நாம் எப்பொழுதும் தும்மினாலும் சி என்று சொல்ல வேண்டாம். இன்று நாங்கள் பார்த்த விடயம், தும்மல் வந்தால் ஒருபோதும் அடக்காதீங்க, தும்மி விடுங்கள். இதன் முக்கியத்தையும் அதன் நன்மையையும் பற்றி பார்த்தோம். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருக்க வெல்கம் தமிழ் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தொடர்ந்தேர்ச்சியான ஆதரவுக்கு மிக்க நன்றி.